அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வேளாண் செய்திகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் செய்தி என்னன்னு வாசிச்சிட்றேன். லாஸ்ட்டாக என்ன இருக்குது அப்படின்றத சுருக்கமாகவும் சொல்லிடுறேன். 5000 மேல் கோழி வளர்க்கும் பண்ணைகளுக்கு புதிய கட்டுப்பாடு. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி அவசியம். தேசிய பசுமை தீர்ப்பாணையத்தின் முதன்மை அமர்வு 2021ஆம் ஆண்டு வழங்கிய உத்தரவின்படி திருத்தப்பட்ட கோழி பண்ணைகளுக்கான சுற்றுச்சூழல் வழிகாட்டுதல்களையும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கடந்த ஜனவரியில் வெளியிட்டுள்ளது. இது அனைத்து வகை கோழி பண்ணைகளுக்கும் பொருந்தும். இதன்படி ஒரே இடத்தில் 25,000 பறவைகளுக்கும் மேல் வளர்க்கும் கோழி பண்ணை நிறுவுவதற்காக செயல்பாடுவதற்கும் இசைவானை மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனே பெற வேண்டும். ஒரே இடத்தில் 5000 முதல் 25,000 வரையிலான பறவைகளை வளர்க்கும் கோழி பண்ணைகளுக்கு 2023ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் இந்த இசைவானைகளை நீங்கள் பெற வேண்டும். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளரை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். www.tnpcp.gov.in என்ற இணையதளம் வாயிலாகவும் தெரிந்து கொள்ளலாம் என்று தமிழக மாசு கட்டுப்பாடு வாரியம் தெரிவித்துள்ளது. அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்தி படிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா 5000 கோழியிலேருந்து 25,000 கோழி, அதாவது 5000 கோழிக்கு மேலே வளர்க்குற எந்த விவசாயிகளாக இருந்தாலும் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி வளர்க்குறீங்க. ஏன்னா நாட்டுக்கோழியை பொறுத்தவரை 5000க்கு மேலே போகிறதுங்கிறது கொஞ்சம் இந்த நாமக்கல் சைடு அங்கே தான் அதிகமாக இருக்கும். மற்ற ஏரியாவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 1000 2000 அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இந்த பிராய்லர் கோழினால நிறைய சுற்றுச்சூழல் மாசுபடுதுங்கிறதுனால இந்த மாதிரி அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா இது யாரை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்கள் கோழி பண்ணையும் வீடுகளும் உங்கள் வீடுகள் சரௌண்டிங்கில் ஒரு 1 கிலோமீட்டர் இல்லை ஒரு 1/2 கிலோமீட்டர் சுற்றி வீடுகள் இருந்துச்சு அப்படின்னா அப்போ பாதிக்கப்படும். இதே நீங்கள் அவுட்டர் நிலம் இருக்கிற பகுதிகளில் இருந்துச்சு அப்படின்னா இது எதுவும் ஒரு பிரச்சனை வராது. ஸோ நீங்கள் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்தே கோழி பண்ணைகள் வச்சிருக்கவங்க எல்லாமே இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் ஒரு லெட்டர் அனுமதி சான்று கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். ஸோ இது அவங்க ஆய்வு பண்ணுவாங்க. அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு இது இருக்குதா அப்படின்னு அதோட டீட்டெயில் கைட்லைன்ஸ் இன்னும் வந்ததும் அதையும் பற்றி ஒரு வீடியோ போடுவோம். ஸோ கோழி பண்ண தொடங்குறவங்க இனிமே நீங்கள் அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட சான்று கண்டிப்பாக வச்சிருக்கணும். ஸோ ஏன்னா இது மாசு கட்டுப்படுத்துதல் அதிகம் ஏற்படுத்துறதுனால சுற்றுச்சூழல் அங்கே குடும்பங்கள் அதிகம் இருந்துச்சு அப்படின்னா அதை பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். பை பை.